வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன். சில பேருக்கு சாப்பிட்ட உடனே அதிகமாக ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் வயிற்றில் சேரக்கூடிய அந்த கேஸ் அப்படிங்கிறது வயிற்றுக்குள்ளே போகாமல் திருப்பி ஈசோஃபேகஸ் அப்படிங்கிற குழாய் வழியாக இப்படி ஏப்பமாக வெளியே வரும். அதே மாதிரி சில பேருக்கு அதிகமாக குடலில் கேஸ் ஃபார்மேஷன் ஆகி வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய குடலில் கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாகி ஒரு விதமான நாற்றத்தோட வெளியே போகும் காற்று. இதை காற்று பெரிதல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தமிழில் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா KUSU அப்படிங்கிற ஆங்கில வார்த்தையை சேர்த்திங்கன்னா வரக்கூடிய வார்த்தை தான் அது. ஆகிய இந்த ரெண்டு விஷயங்களும் நார்மல் தான். ஆனால் சில பேருக்கு அது பிரச்சனையை உண்டாக்கலாம். அவங்களுக்குலாம் ஏன் அந்த பிரச்சனை உண்டாகுது, அந்த பிரச்சனையை எப்படி நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான வீடியோ. வெல்கம் டு அவர் சேனல் டாக்டர் கார்த்திகேயன். நம்ம வயிற்றில் கேஸ் அதிகமாக உருவாகி ஒவ்வொரு வாட்டி சாப்பிடும்போதும் அதிகமாக ஏப்பம் வர்றதுக்கும் சில பேருக்குலாம் வயிறு உண்மையிலேயே புஷ்ஷுன்னு வீங்கும். முக்கியமான காரணம் என்னென்னா காற்று, வெளியில் இருக்கக்கூடிய காற்றை நம்ம உள்ளே எடுத்துக்கிறது தான். அதாவது வேலைக்கு போகிற பல பேர் இப்போ ட்ரெயினை பிடிக்கணும், பஸ்ஸை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நேரம் இல்லாமல் வேகமாக சாப்பிடுவாங்கங்க. இப்படி வேகமாக சாப்பிடும்போது கூடவே நம்ம நிறைய காற்றை நம்ம வயிற்றுக்குள்ளே செலுத்துகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ட்ரெயினில் போகும்போது அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்கள அப்படியே பார்ப்பாங்க, என்னடா என்ன காலையில் சாப்பிட்டாரு இவர் அப்படின்ட்டு. நம்ம சாப்பிட்றது அதுக்குன்னு தனி நேரம் கண்டிப்பாக ஒதுக்குங்க. மெதுவாக உணவை மென்று சின்ன கவலங்களாக எடுத்து சாப்பிடுங்க. அப்போ தான் உங்கள் உடம்புக்குள்ளார அதிகமான காற்று உள்ளே போகாது. அதனால் அதிகமான ஏப்பம் ஏற்படாது. இது ஒரு மிக முக்கியமான காரணம். சில பேர் நிறைய சூயிங்கம் மெல்லுவாங்க, அப்புறம் சோடா சாப்பிடுவாங்க. இந்த சூயிங்கம் மெல்றது, சோடாங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதில் கார்பன் டை ஆக்சைடு இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால் சூயிங்கம் மெல்றது அப்படிங்கிறது வேண்டாம். சோடா குடிக்கிறது அப்படிங்கிறது எப்பயாவது தேவைன்னா மட்டுமே குடிங்க. எந்நேரமும் அதிகமாக சோடா குடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது நம்ம உடம்புக்கு. ஈவன் குச்சி ஐஸ் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இந்த குச்சி ஐஸ் சாப்பிட்றது கூட நிறைய காற்றை நம்ம வயிற்றுக்குள்ளே செலுத்துறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிடுதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரியும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்மோக்னா புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய காற்று அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த புகையோடு சேர்ந்து காற்றையும் தான் உள்ளே இழுக்கிறாங்க. நிறைய காற்று நுரையீரலுக்குள்ளே போகும், கூடவே வயிற்றுக்குள்ளாரையும் காற்றுக்கள் அதிகமாக போகும். அதனால் ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக ஏப்பம் வரும். ஸோ ஸ்மோக் பண்ணுறதை நிறுத்துறது தான் இதற்கான தீர்வு. எப்படி புகைப்பழக்கத்தை நிறுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு நான் தனி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் மேலே போட்டுருவேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். புகைப்பிடிக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். இன்னொரு விஷயம், இந்த ஸ்ட்ரா யூஸ் பண்ணி நம்ம இந்த ஜூஸ் குடிக்கிறது அப்படிங்கிறது வேண்டாம். நார்மலாக ஜூஸ் குடிங்க, சர்க்கரை போடாமல். ஸ்ட்ரா யூஸ் பண்ணி குடிக்கும்போது நிறைய காற்றை உள்ளே செலுத்துகிறோம் நம்ம உடம்புக்குள்ளார, அதனால் அதிக ஏப்பம் வரலாம். அப்புறம் ஒருவேளை பல்லு கட்டியிருந்தீங்க, நார்மல் பல்லு போய் பல்லு கட்டியிருந்தீங்கன்னா அது கரெக்டான ஃபிக்ஸ்சரில் பல்கரில் இல்லை அப்படின்னா அதனாலேயும் நம்ம சாப்பிடும்போதோ மற்ற நேரத்துலையோ காற்று உள்ளே போகலாங்கிறது இன்னொரு காரணம். ஸோ நம்ம அந்த டென்ச்சர் பல்லு கட்டினது தான் சரி பண்ணணும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த ஏப்பமோடு சேர்ந்து அந்த வயிற்று வலி, வயிற்றில் ஒரு எரிச்சல் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வயிற்றில் இருக்கக்கூடிய அல்சர். வயிற்றில் அல்சர் வரத்துக்கு H. பைலோரி அப்படிங்கிற ஒரு கிருமி ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிடுது. இந்த H. பைலோரி கிருமி அதோட சைடு எஃபெக்டாக நிறைய கேஸ் ஃபார்மேஷன், வாயுக்களை உண்டாக்கக்கூடிய விஷயங்களையும் செய்யும். அதனால் நம்ம கேஸ்ட்ரைட்டிஸ் அல்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அல்சருக்குரிய ட்ரீட்மெண்ட்டில் இந்த H. பைலோரி கிருமியை நம்ம அழிச்சாதான் இந்த வாயு தொந்தரவுகள் குறையும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆனால் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ இந்த ஏப்பத்தை குறைக்கிறதுக்கான மிக சிம்பிளான விஷயம் என்னென்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை மெதுவாக மென்று சாப்பிட்றது, சின்ன கவலங்களாக சாப்பிட்றது அப்படிங்கிறது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், சாப்பிட்ட அப்புறம் எழுந்து வாக்கிங் மாதிரி கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு வர்றது நம்ம ஏப்பம் வரதை கண்டிப்பாக குறைக்கும். அப்படி சாப்பிடும்போது பேசாமல் சாப்பிடுங்க. பேசிக்கிட்டே சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த வாயு தொந்தரவு குறிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பேசாமல் சாப்பிடுங்க, அமைதியாக சாப்பிடுங்க. அவசரமாக சாப்பிடாதீங்க, டென்ஷன் ஆகும்போது சாப்பிடாதீங்க. ஒரு கோபம் டென்ஷன் இருக்கும்போது நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த நேரத்துலையும் நிறைய காற்றை உள்ளே முழுங்கிடுவோம், அது நிறைய ஏப்பமாக வெளியே வரும். ஸோ நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணுங்கள். சாப்பிட்ட பின்னாடி லைட் எக்ஸசைசஸ், மெடிடேஷன், தியானம் கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. அல்சர் இருந்துச்சுன்னா அல்சருக்கான ட்ரீட்மெண்ட், அதாவது சிம்பிளாக ஆன்டாசிட் மருந்துகள், இந்த ஜெலுசின், டைஜின், இதெல்லாம் ஜஸ்ட் அந்த வாயு தொந்தரவை நல்லாவே குறைக்கக்கூடியது. ஏன்னா இந்த அல்சர் வலி
வலியவும் குறைக்கும், கூடவே இந்த வாயு தொந்தரவையும் குறைக்கக்கூடியது இந்த ஆன்டாசிட் மருந்துகள். வேணுன்னா தேவைன்னா நீங்கள் வந்து அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது கடைசி விஷயம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணோம்னா இந்த ஏப்பம் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் குறைச்சிட முடியும். கீழே காற்று பிரிதல் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயத்துக்கு வருவாங்க. இந்த கேஸ் ஃபார்மேஷன், கீழே காற்று பிரிதல் இருக்குது, ரொம்ப நாற்றத்தோட அடிக்கடி இப்படி காற்று பிரிதல் நடக்குது அப்படின்னா அதுக்கு மெயினான காரணம் உங்கள் உணவுகளாக தான் இருக்க முடியும். ப்ளஸ் நீங்கள் கரெக்டாக மோஷன் போகிறீங்களா, மலச்சிக்கல் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான காரணம். மலச்சிக்கல் இருக்குன்னாவே நீங்கள் சாப்பிட்டீங்க, அடுத்த நாள் காலையில் பாத்ரூம் போகல, மோஷன் போகலை அப்படின்னா, நீங்கள் மதியானம் ஆகி சாயந்தரம் ஆகிற வரைக்குமே நீங்கள் மோஷன் போகலைன்னா கண்டிப்பாக நம்ம குடலில் எவ்வளோ நேரம் அந்த பழைய உணவுகள் இருக்கோ அவ்வளோ நேரம் வந்து அந்த புளிப்புத்தன்மை ஃபெர்மெண்டேஷன் ஆகும். எப்படி மாவு நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா புளிக்குதோ அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளார குடலில் பழைய உணவுகள் அடுத்த நாள் காலையில் முன்னாடி நாள் சாப்பிட்ட உணவுகள் அடுத்த நாள் காலையில் வெளியே போகாமல் அப்படியே தங்கினதுனாலே அதுவே ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிடும். கேஸ் அதிகமாக ஃபார்மேஷன் ஆகிட்டே இருக்கும், ஃபெர்மெண்டேஷன் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து ஒரு நாற்றத்தோடவே அந்த காற்று பிரிதல் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அப்படி நேரம் அதிகமாக நாற்றமும் அதிகமாகிட்டே போகுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு காரணம் குடலில் இருக்கக்கூடிய கிருமிகள். அந்த கிருமிகள்லாம் அதோட வேலையை ஒழுங்காக தான் செஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் தான் ஒழுங்காக காலையில் போகலை அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். ஸோ அப்போ மலச்சிக்கல் குறைக்கிறதுக்கான வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இல்லை சார் அப்படிலாம் கிடையாது, நான் மோஷன்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கேன், அப்பயும் இந்த கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக நடக்குது, ரொம்ப வாயு பெரிதல் நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் உணவுகள். சில குறிப்பிட்ட உணவுகள் சில பேருக்கு வந்து அதிகமான கேஸ் ஃபார்மேஷன் உண்டாக்கலாம். எல்லா பருப்பு வகைகள், கடலை வகைகள், கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, பச்சைப்பயிறு, மொச்சை, கிட்னி பீன்ஸு, எல்லா வகையான பீன்ஸு, லென்டில்ஸ் வகைகள் கண்டிப்பாக கேஸ் ஃபார்மேஷனை அதிகப்படுத்தக்கூடியது தான் எல்லாருக்குமே. ஆனால் சில பேருக்கு மிக அதிகமாக அந்த கேஸ் ஃபார்மேஷனை ஏற்படுத்தலாம். அப்புறம் முட்டைக்கோஸ், வெங்காயம், காலிஃப்ளவர் போன்ற காய்கறிகள், அப்புறம் காளான், பழங்கள், எல்லா பழங்களுமே. ஸோ இது எல்லாமே வந்து சில பேருக்கு வந்து மிக அதிக கேஸ் ஃபார்மேஷன் உண்டாக்கலாம். நான் எல்லாத்தையும் இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம உயிர் வாழவே முடியும். இதெல்லாம் நல்ல சத்தான உணவுகள் கூட. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சைடு எஃபெக்ட் இது. ஆனால் இது எல்லா உணவுக்கும் இந்த கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக வராதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதில் ஏதோ ஒரு உணவு அல்லது 2 உணவுகளுக்கு தான் இந்த பிரச்சனை, கேஸ் ஃபார்மேஷன் அதிகப்படுத்தும் தன்மை இருக்குங்கிறதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஒவ்வொரு விஷயமா நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஓகே, இன்றைக்கி நான் இந்த விஷயத்தை சாப்பிட்டேன், இதனால தான் அதிகமாகுதா அப்படின்னு நீங்கள் முன்னாடி நாள் என்ன சாப்பிட்டீங்க, அதனால் இது கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாகுதாங்கிறத யோசிச்சு பாருங்கள். நீங்கள் காரணத்தை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன உணவு வகைகளில் எது வேணால் இருக்கலாம். ஸோ அந்த குறிப்பிட்ட உணவு வகையை கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டாலே போதும். பட் இந்த லிஸ்ட்டில் பழங்களும் இருக்குது. பழங்கள் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட், நம்மளோட எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவு, உடலுக்கு தேவையான ஒரு விஷயம்னா அது பழங்கள் தான். எப்பவுமே எல்லா வேலையுமே பழங்கள் இருக்கணும்னு நான் எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பழங்களோட சைடு எஃபெக்டாக இந்த கேஸ் ஃபார்மேஷன் இருக்குது அப்படின்னா அது எந்த வகை பழங்கள் அப்படிங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சி அந்த பழங்களை அவாய்ட் பண்ணுங்கள். மீதி பழங்கள்லாம் மறக்காமல் சாப்பிடுங்க. தயவு செஞ்சு கேஸ் ஃபார்மேஷனுக்காக பழங்களை மட்டும் ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு பழங்கள் மிக மிக இன்றியமையாதது நம்ம உடலோட ஆரோக்கியத்துக்குங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்த விஷயம், பால் பொருட்கள். சில பேருக்கு இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் சொல்லிட்டு பால் பொருட்கள் ஒத்துக்காமல் போகலாம், அலர்ஜி ஆகலாம். ஸோ பால் சார்ந்த எல்லா விஷயங்களுமே அலர்ஜியை உண்டாக்கலாம். பால், டீ, காஃபி, மோர், வெண்ணெய் எல்லாத்துலேயுமே இந்த பால் சார்ந்த பொருட்கள் சாப்பிடும்போது ஒருவேளை சில பேருக்கு அதிகமான கேஸ் ஃபார்மேஷன் ஏற்படலாம். அதனாலேயும் வந்து இந்த காற்று பிடிதல் நடக்கலாம். ஸோ அப்போ அதை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும், லிமிட்டாக இருக்கணுங்கிறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து நான்வெஜ். இப்போது கொழுப்பு சத்து அதிகமுள்ள நான்வெஜ் ஐட்டங்கள், இல்லை எண்ணெய் அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகள், நான்வெஜ் தான் இல்லை, இப்போ காலிஃப்ளவரே நல்லா பொரித்து எண்ணெயில் சாப்பிட்றோம், இந்த மாதிரி எண்ணெயை அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கொழுப்பு சத்து அதிகமாக நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கொழுப்பு ஜீரணமாகிறதுக்கு அதிக நேரம் பிடிக்கும். சிக்கன், மட்டன், ஃபிஷ் இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா அது ஜீரணமாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இன்ஃபேக்ட் மற்ற பொருட்கள், வெஜிடேரியன் உணவுகள்லாம் 24 மணி நேரத்தில் டைஜஷன் எல்லாம் முடிஞ்சு கம்ப்ளீஷன் ப்ராசஸ் ஆகி வெளியே வந்துடும். அப்படின்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கெலாம் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள், உங்களோட மலம் கழிக்கும் இதுங்கிறது அன்றைக்கி ஃபுல்லாக இருக்காது. மேபி பாதி தான் போயிருப்பீங்க, மீதி பாதியை மதியானமோ அன்றைக்கி அடுத்த நாள் சாயந்தரமோ தான் நீங்கள் போவீங்க. அதுக்கு காரணம் அந்த கொழுப்புகள் இயல்பாகவே வந்து மெதுவாக தான் ஜீரணமாகும். ஸோ
ஸோ இயல்பாகவே இந்த கொழுப்பு உணவுகள் நம்ம சாப்பிட்றதுனால கண்டிப்பாக வந்து கேஸ் ஃபார்மேஷன், ஏன்னா கொழுப்பு மட்டுமா சாப்பிட்ருப்பீங்க, கூடவே மற்ற மாவு பொருட்கள், சாதம் இதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க தானே. ஸோ அப்போ அதனால் வந்து கண்டிப்பாக அந்த கேஸ் ஃபார்மேஷன் வரதை தவிர்க்க முடியாது நம்ம ஃபேட்டி ஃபுட்டு, கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது. இது வந்து நார்மல் கொழுப்பு சத்து உணவுகள் சாப்பிடும்போது உணவு ஜீரணமாக அதிக நேரம் எடுக்கும், அதனால் கேஸ் வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். அப்புறம் சில பேருக்கு குளூட்டன் அலர்ஜி, சப்பாத்தி கோதுமை சார்ந்த பொருட்கள் கூட அலர்ஜி ஆகலாம், அதனாலே கேஸ் ஃபார்மேஷன் நடக்கலாம். ஸோ எந்த உணவு குறிப்பிட்ட விஷயம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக கவனமாக பாருங்கள். ஆனால் எப்போ வந்து இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா மாறுது, இப்போது கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக ஏப்போ வரதோ இல்லை அதிகமாக கீழே காற்று பிரிதலோ எப்போ ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா மாறி டாக்டரை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு கேட்டிங்கன்னா, எப்போ வந்து உங்களுக்கு டயரியா அதிகமாக போகுது, சாப்பிட்றதெல்லாம் அப்படியே டயரியாவாக வெளியே வந்துடுது, இல்லை வயிற்று வலி வந்து தாங்க முடியாத அளவுக்கு மிக அதிக வயிற்று வலி வருது, மோஷன் போகும்போது மோஷனில் ரத்தம் கலந்து போகுது, அடிக்கடி மோஷன் போய்கிட்டே இருக்கிறீங்க, எடை குறைப்பு அப்படிங்கிறது எடை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது, நீங்கள் முயற்சி பண்ணாமையே நீங்கள் சாப்பிட்டாலுமே எடை குறைஞ்சிக்கிட்டே போகுது, பசி எடுக்கவே மாட்டேங்குது, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலே வந்து ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக நிறைய சாப்பிட்ட மாதிரி வீங்கிக்குது போன்ற விஷயங்கள் இருந்துச்சுன்னா தாமதிக்காமல் நீங்கள் டாக்டரை பார்த்து என்ன விஷயம் அப்படிங்கிறத கண்டறியறது முக்கியம். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் கவலைப்பட வேண்டிய விஷயங்கள். மற்றபடி நார்மலாக வரக்கூடிய ஏப்பமோ காற்று பெறுதலோ இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்ஃபேக்ட் சில காய்கறிகள் கூட இந்த லிஸ்ட்டில் இருக்குது. கேரட் போன்ற காய்கறிகள் சாப்பிட்டாலுமே இந்த கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த குறிப்பிட்ட வகை காய்கறி எதுங்கிறத உங்களால் ஈஸியாக கண்டறிய முடியுங்க. நீங்கள் எந்த விஷயமோ அதை கண்டறிஞ்சு அதை அவாய்ட் பண்ணி மற்ற விஷயங்கள்லாம் ரெகுலராக உணவு சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஒத்துக்காத விஷயங்களை வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 தடவை அப்படின்னு எப்பயாவது எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் உணவு முறையை மாற்றி நல்லா நடக்கணும், சாப்பிட்டோன்னா நடக்கிறது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு கேஸ் ஃபார்மேஷன் நடக்கிறத குறைக்கலாம். மோஷன் ஹேபிட்ஸ், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா காற்று பெறுதலையும் தவிர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.